ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பக்தி பகவத்கீதை 18 days கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அத்தியாயம் 17 பார்க்க போறோம். 18 அத்தியாயங்கள் கொண்டது பகவத்கீதை. அதுல நம்ம இன்னைக்கு 17வது வந்துட்டோம். அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரத்தத்ரய விபாக யோகா, விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நேத்திக்கு நம்ம பார்த்தது தெய்வீக குணம், அசுர குணத்தை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அசுரகுணம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? சாஸ்திரத்து மேல நம்பிக்கை இருக்காது, அவங்க தன்னோட மனம் போன போக்குல இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ முக்குணங்கள், அப்போ இவங்க யாரு? சத்துவகுணத்துல உள்ளவங்க பகவான் மேல நம்பிக்கையோட, சாஸ்திரத்துல நம்பிக்கையோட இருப்பாங்கன்றத நம்ம பார்த்தோம். இந்த முக்குணங்களோட பிரிவுகள் எப்படி இருக்கும், நம்பிக்கைகள், முக்குணங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். ஸ்ரத்தத்ரய விபாக யோகம், விசுவாசத்தின் நம்பிக்கை பிரிவுகள், எதோட நம்பிக்கை, குணங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். அது என்னென்ன அப்படின்றத போக போக சாப்டர்ல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி, நம்ம மங்களாச்சரணம் சொல்லிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 17. நேத்திக்கு நம்ம அத்தியாயம் 16 பார்த்தோம். அதுல தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள் பத்தி நம்ம பார்த்தோம். தெய்வீக குணங்களை 26 குணங்களை பகவான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, 1ல இருந்து 3 ஸ்லோகங்கள் வரைக்கும். அசுர குணங்கள் மொத்தமா 6 பார்த்தோம். ஆனா அசுர குலத்தில் உள்ளவங்கள அவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரி நேச்சர்ல இருப்பாங்க, அவங்க அதனால அவங்க என்ன பின்னாடி அவங்களுக்கு ஏற்படுது. ஏன்னா யார் ஒருத்தவங்க அசுர குணத்துல இருக்காங்களோ, பக்தி பண்ணாம பகவான் மேல சாஸ்திரம் நம்பிக்கை இல்லாம இருக்காங்களோ, அவங்களுக்கு தோணின விஷயங்களை செய்யறாங்களோ, அதுவும் யாருக்கும் கஷ்டம்ன்றத கூட யோசிக்காம எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்து அதர்மம் பண்றாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க? திரும்ப திரும்ப வீழ்ச்சி அடைவாங்க. அதுவும் தாழ்ந்த பிறவியில அவங்க இருப்பாங்க அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப இந்த விஷயங்கள்லாம் நம்ம நேத்திக்கு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 17 பார்க்க போறோம். 3 குணங்கள், அந்த 3 குணங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம விரிவா நம்ம இதுல பார்ப்போம். அது என்ன அப்படின்றத நம்ம சாப்டர்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண. லலிதா மாதாஜி, 17.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சப்ததசோऽध्याय. அர்ஜுன உவாச்ச ये शास्त्र विधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्त्वमाहो रजस्तमः. हरे कृष्णा. அர்ஜுனன் வினவினார்,
கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா அப்படின்றத இங்க அர்ஜுனன் வந்து கொஸ்டினா கேட்கிறாங்க. அதுக்கு பகவான் என்ன உபதேசம் பண்றாங்கன்னு பார்க்கலாம். மற்றது 17.2, 17.3. श्री भगवानुवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजा सात्विकी राजसी चैव तामसी चेति तां शृणु सत्त्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धामयोऽयं पुरुषो यो यच्छूद्रः स एव सः. हरे कृष्णा. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். உடல் பெற்ற ஆத்மா நம்ம கிட்ட இருக்கிறது நம்மளோட குணங்கள், அதுதான் அடையாளமா பார்க்கிறோம் இல்லைங்களா? ஒருத்தவங்களை நினைக்கும் போது நமக்கு அவங்களோட குணங்கள் தான் நமக்கு தெரியும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் யோசிப்போம் இல்லைங்களா? அவங்க நம்மளுக்கு இனிமையா இல்ல ஃப்ரெண்டா அப்படின்றத நம்ம யோசிப்போம். அப்போ குணங்கள் தான் ஆதாரம், நம்மளோட எண்ணங்கள் அதோட ஆதாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணத்தில் இருக்கா, ரஜோகுணத்தில் இருக்கா, தமோ குணத்தில் இருக்கா அப்படின்றத நம்ம இங்க என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம் அப்படின்றத பகவான் இங்க வந்து நமக்கு குறிப்பிடுறாங்க. அவற்றை பற்றி நமக்கு விளக்க போறாங்க. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஒவ்வொரு குணத்திற்கு ஏற்ப அவங்களோட நம்பிக்கைகள் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அது என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போனோம். பாத்தீங்கன்னா அவங்களோட தவம் எப்படி இருக்கும், சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட தவம், அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட தானம் பண்ற முறை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஒண்ணு நம்ம இப்போ பகவான் நமக்கு உபதேசம் பண்ணுவாங்க. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த சார்ட்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா இப்ப சத்துவகுணத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஞானி, அந்த இடத்துக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் முக்தி அடைவாங்க, பிரம்மனை அடைவாங்க. அவங்களோட நிலைப்பாடு ஞானியா இருக்கும். அதே ரஜோகுணத்தில் உள்ளவங்க கர்மம் செய்வாங்க, எதிர்பார்த்து செய்வாங்க. இந்த ஜட உலக ஆசைகள்ல அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும், அதற்கு ஏத்த கர்மாவை அவங்க செய்வாங்க. அதற்கு காரணம் காமம் இல்லைங்களா? அப்போ அதற்காக அவங்க சொர்க்கத்தை அடைவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் சுத்த சத்துவத்துல உள்ளவங்க பக்தியில வருவாங்க, அதனால பகவான் மேல பிரேமம் உண்டாகும், அதனால அவங்க பகவானை அடைவாங்க. அப்போ நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சத்துவகுணத்தில் உள்ளவங்க அவங்க வந்து முக்தி அடைய விருப்பப்படுவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ரஜோகுணத்தில் உள்ளவங்க சொர்க்கலோகத்தை அடைவாங்கன்றத பார்க்கிறோம். சுத்த சத்துவகுணத்தில் உள்ளவங்க பகவானை அடைவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.4. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரக்ஷான்சி ராஜசாஹ பிரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல பாத்தீங்கன்னா சத்துவகுணம் ஞானி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? பிரம்மன் அடைகிறாங்கன்னு, பிரம்ம ஜோதி அடைவாங்க. அதாவது ரிஷிகள் முனிவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அஷ்டாங்க யோகா முறையா வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப அதனால அவங்க பிரம்மன் நிலையை அடைகிறாங்க. அது ரஜோகுணத்தில் உள்ளவங்க ஆசைகளை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லைங்களா? நிறைய என்ஜாய்மெண்ட்டுக்காக விருப்பப்படுவாங்க. அப்ப அவங்க நல்ல நல்ல செயல்களை செய்யும்போது அவங்க என்ன பண்றாங்க, சொர்க்கத்துக்கு போறாங்க. அதே ரஜோகுணத்தில் உள்ளவங்க கொஞ்சம் தவறுகள் அதர்மத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்க திருப்பவும் இந்த பூலோகத்திலே பிறப்பாங்க. அப்ப இவங்கெல்லாம் வந்து காமி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். பக்தா தூய பக்தர்களோட நிலைப்பாடுன்றது சுத்த சத்துவகுணம். அதனால அவங்க பக்தி சேவையில் ஈடுபடுவாங்க, பகவான் மேல அவங்களுக்கு அன்பு ஏற்படும், அதனால பகவானை அவங்க அடைவாங்க அப்படின்ற தாத்பரியத்துல இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர், தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூத்த கணங்களையும் வழிபடுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்பிக்கையின் அடிப்படையில, அதாவது குணங்கள்ல உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும். அப்போ சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட நம்பிக்கை எப்படி இருக்கும்னா அவங்க தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரஜோகுணத்தில் உள்ளவங்க அசுரர்களை, தன்னை விட பலமா உள்ளவங்க, அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் சொல்ல போனா மனிதர்களே கொஞ்சம் பவர்ஸோட இருந்தாங்க அப்படின்னா அவங்களே கடவுளாவும் வழிபடுற அளவுக்கு அவங்களோட
நிலைப்பாடு நம்பிக்கைகள் இருக்கும். அதுக்கப்புறம் தமோ குணத்தில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, பேய்களையும் கணங்களையும் வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப வழிபடும் நிலைப்பாடு, இந்த குணங்கள் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்குன்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.56. அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே யே தபோஜனா தம்பாஹங்கார சயுக்தா காமராகபலான்விதாக கர்ஷயந்த ஷரீரஸ்தம் பூத கிராமமசேதசக மாம் சைவாந்த ஷரீரஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான். கிருஷ்ணமூர்த்திஜி, காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரத்தில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ ஆசைகளின் காரணத்தினாலும் பற்றுதலின் காரணத்தினாலும் அவங்க என்ன பண்றாங்க, சாஸ்திரத்துல சொல்லியிருக்காத விஷயங்கள், கடுமையான தவங்களை அவங்க தற்பெருமைக்காகவும் அகங்காரத்துக்காகவும் செய்யறவங்களா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திர முறையை ஃபாலோ பண்ணல அப்படின்ற பட்சத்துல அவங்க செய்யற விஷயங்கள் என்னவாகும், அது அசுர குணத்தை காண்பிக்கும்ன்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.8. ஓகே. ஆயுட் சத்வ பலாரோக்ய சுக பிரீத்தி விவர்தனாக ரஸ்ய 17.8 ஆயு சத்த பலாரோக்ய சுக பிரீத்தி விவர்தனாக ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருத்யா ஆஹாரா சாத்விக பிரியாக. ஹரி கிருஷ்ணா. இது சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட உணவின் விருப்பங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கப்புறம் இனி வர ஸ்லோகங்கள் 3 குணங்கள்ல உள்ளவங்களோட உணவின் நம்பிக்கைகள் பழக்கங்கள் எப்படி இருக்கும், உணவின் அடிப்படையில குணங்கள் வரும் அப்படின்றதும் ஒரு தாத்பரியம் இருக்கு. சரிங்களா? இதற்கு முன்னாடி பார்த்தது வழிபடும் முறை. தேவர்களை வழிபடுவாங்க சத்துவகுணத்தில், அசுரர்களை வழிபடுவாங்க ரஜோகுணத்தில், தமோகுணத்தில் உள்ளவங்க பேய்களையும் பூத்தங்களையும் வழிபடுவாங்கன்றத நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போது உணவை மையமா கொண்டு. அப்போ சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட உணவின் பழக்கங்கள் எப்படி இருக்கும் பார்த்தோம்னா, ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்புச்சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ சத்துவகுணத்தில் உள்ளவங்க எடுத்துக்கிற உணவினால அவங்களுக்கு என்ன ஆகும், ஆயுள் அதிகரிக்கிற விஷயமா இருக்கும். சாத்வீக உணவுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது நிறைய இயற்கையான விஷயங்கள், பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி விஷயங்கள், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் புரோட்டீன் நிறைய உள்ளது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கும் உணவுகள்னால ஆயுள் அதிகமாகுது, வாழ்வை தூய்மைப்படுத்துது, பலம் கொடுக்குது, ஆரோக்கியமா இருக்காங்க, சுகமா இருக்காங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஏற்படுறது இல்ல, வியாதிகள் வராது, செரிமானம் இல்லாம போகிற அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படாது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருப்பாங்க, சுகமாவும் திருப்தியையும் அவங்களுக்கு கொடுக்கும் விஷயமா இருக்கு. நல்ல ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கும் போது ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்டிங்கா இருக்கும் இல்லைங்களா? ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் கொடுக்கும். அப்போ திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, இப்ப கனிகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது சுவை மிக்கதா இருக்குது இல்லைங்களா? அப்போ ரசமுள்ளவையா இருக்கும், கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக. அதே மாதிரி பருப்புகள், இந்த பால்கள், இதெல்லாம் நம்ம பால், நெய், இந்த மாதிரி விஷயங்கள், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எடுத்துக்கும் போது கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. எப்பயுமே சாத்வீக உணவை நம்ம எடுத்துக்கிறோம், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறோம்ன்ற பட்சத்துல நமக்கு அது என்ன பண்ணும், நமக்கு திருப்தியை கொடுக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.9, 10. கட்வம் லவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாகினः ஆஹாரா ராஜசஸ்யேஷ்டா துக்க சோகாமய பிரதாக யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டமபிசாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட உணவின் பழக்கம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, மிகவும் உப்பு நிறைந்த
சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். பொதுவா பார்ப்போம் இல்லைங்களா, நல்ல சூடா காரமா எல்லாம் வந்து எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு என்ன வரும்? கோபம் அதிகம் வரும் இல்லைங்களா? அப்போ அதுவுமே வந்து நமக்கு வந்து அந்த குறிப்பை உணர்த்துது. கோபம்லாம் யாருக்கு வரும்? ரஜோகுணத்தில். அதனால அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணுவாங்க? கோபம் வந்தாலே அவங்க தவறான விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தன்னையும் வருத்தப்படுத்திட்டு சுத்தி உள்ளவங்களையும் வருத்தப்படுத்துவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த ரஜோகுணம் அவங்க சாப்பிடுற உணவு என்ன மாதிரி முறையில இருக்கு? ரொம்பவே அதிகப்படியானதா இருக்கும். எல்லாமே கசப்பா இருக்கட்டும், புளிப்பா இருக்கட்டும், உப்பா இருக்கட்டும், சூடான காரமான விஷயங்களை அவங்க எடுத்துப்பாங்க. இதனால அவங்களுக்கு என்ன துன்பங்கள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் சோகம் மற்றும் நோய். அதாவது சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன ஆகும்? அந்த அசிடிட்டி இந்த நோய்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி நோய்கள் வரும். செரிமானத்துல வந்து அவங்களுக்கு நல்ல ஜீரண சக்தியும் இருக்காது. அதனால என்ன ஆயிடும் அவங்களுக்கு? உணவை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அசௌகரியங்கள் நிறைய இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே வந்து 17.10ல உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசிப்போன எச்சில்பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தமோ குணத்தில் உள்ளவங்களோட விருப்பங்கள் எப்படி இருக்கும் உணவுலன்னு பார்த்தோம்னா, ரொம்ப நாள்பட்ட பொருட்கள் அவங்க எடுத்துப்பாங்க. பழசு, வீணா போனது, சுவையற்றது, அப்புறம் சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சு அதையே அப்புறமா திருப்பி எடுத்துக்கிறது, இந்த மாதிரி தீண்டத்தகாத பொருட்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்து அவங்களோட உணவுல வந்து அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப உணவின் பழக்கங்கள் முக்குணங்களை பொறுத்து எப்படி இருக்குன்றத நம்ம பார்த்திருக்கோம். மத்தது 17.11. अफलाकाङ्क्षिर्भिर्यज्ञो विधिदृष्टो य इज्यते यष्टव्यमेवेति मनः समादाय स सात्विकः. हरे कृष्णा. இப்போ நம்ம பார்க்க போறது சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட யாகம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும்ன்றத நம்ம பார்க்கிறோம். சத்துவகுணம் அப்படின்னும் போது நம்ம அதாவது கர்மயோகால பார்க்கிறோம் இல்லைங்களா? என்ன பார்த்தோம்? கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது. ஆனா நம்மளோட கடமையை செய்யணும். கடமையை செய்யறதுல நம்ம விலகிடக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ கடமையை செய்யணும்னா சாஸ்திரத்துல என்ன முறைகள் கொடுத்திருக்கோ அத்தனை விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அப்ப சத்துவ குணத்தில் உள்ளவங்க சாஸ்திர விதிகளின்படி கடமைகளை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காமல், இப்போ இந்த சம்ஸ்காரங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடமையா நம்ம செய்யணும். ஒரு மனிதனா பிறந்திருக்கோம், இந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில செய்யணும்ன்ற விஷயத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க? சாஸ்திர விதிப்படி கடமையை அவங்க பலனை எதிர்பார்க்காம நிறைவேற்றுறவங்களா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப சத்துவ குணத்தில் உள்ளவங்களோட யாகங்கள் எப்படி இருக்கும்ன்றது இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்த்திருக்கோம். மத்தது 17.12. अभिसन्धाय तु फलम् तं पार्थमपि चैव यत् इज्यते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसम्. ஹரே கிருஷ்ணா. இப்ப ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட யாகம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். இவங்களோட எப்படி இருக்கும்னா, ஏதேனும் ஒரு விஷயத்தை அடைவதற்காக செய்யற யாகங்களா இருக்கும். சத்துவகுணத்துல உள்ளவங்க எதையும் எதிர்பார்க்காம கடமையை செய்யறதுக்காக செய்வாங்க. ஆனா ரஜோகுணத்தில் உள்ளவங்க ஏதோ ஒரு நன்மை அடையணும்ன்றதுக்காக அவங்க அப்புறம் தற்பெருமைக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க? யாகத்தை செய்வாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தங்களை நம்ம பார்க்கிறோம். ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்று அறிவாயாக அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.13. விதிஹீனமசிஷ்டான்னம் மந்திரஹீனமதட்சிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்யம் தாமசம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ணா. இப்ப தமோகுணத்தில் உள்ளவங்களோட நிலைப்பாடு நம்ம பார்ப்போம். சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாதம் விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றதுன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திரத்துல மதிப்பு இருக்காது. எப்பயுமே நம்ம வந்து யாகங்கள் செஞ்சோம்னா நம்ம வந்து பிரசாத விநியோகம்ன்றது கண்டிப்பா கொடுக்கணும் இல்லைங்களா?
அப்பதான் அது முழுமை அடையும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அப்ப பிரசாதம்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். தேவர்களுக்கும் நம்ம யாகங்கள் என்ன பண்றோம், நிறைய வந்து அர்ப்பணங்கள் பண்றோம் இல்லைங்களா? அப்போ பிரசாதம் விநியோகம் இன்றி, வேத மந்திரங்கள் உச்சாரணம் இன்றி, வேத மந்திரங்கள்லயும் அவங்களுக்கு நம்பிக்கைகள் இருக்காது. புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்கறதுலயும் அவங்களுக்கு என்ன ஏற்படாது, அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. அப்ப இப்படி செய்யப்பட்ட யாகங்கள் எல்லாம் வந்து தமோ குணத்தை சார்ந்ததாக நம்ம பார்க்கிறோம். மத்தது 17.14. தேவ த்விஜ குரு பிராக்ய பூஜனம் சௌச்சமார்ஜவம் பிரம்மச்சர்யமஹிம்சா ச ஷாரீரம் தப உச்சதே. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்க போறது தவங்கள். தவம் போது உடலின் மூலியமா செய்யப்படுற தவம், பேச்சின் மூலியமா, மனத்தின் மூலியமா செய்யற தவங்கள் நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நம்ம முதலில் பார்க்கிறது உடலின் மூலியமா செய்யக்கூடிய தவங்கள். அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை ஆகியவை உடலின் தவங்கள் ஆகும். நம்ம உடலால யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, தீங்கு ஏற்படுத்தக்கூடாது, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும், எளிமையா இருக்கணும், தூய்மையா வச்சுக்கணும் உடலை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் உடலினால் நம்ம என்ன பண்ணணும், முழுமுதற் கடவுள் பகவானுக்கும், பிராமணர்களுக்கும், ஆன்மீக குருவுக்கும், பெரியோர்களான தாய் தந்தையர்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், வழிபாடு செய்யணும். அதாவது அவங்க கிட்ட நம்ம இந்த ஆசீர்வாதம் எல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் உடலால அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகள், சர்வீஸ் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம அவசியம் செய்யணும். இதெல்லாம் உடலின் தவங்களை நம்ம பார்க்கிறோம். மத்தது 17.15. அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாயாப்யசனம் சைவ வாங்மயன் தப உச்சதே. ஹரே கிருஷ்ணா. உண்மையானதும் பேச்சின் தவம் எப்படி இருக்கணும் பார்க்கிறோம். இங்க வாக்கின் தவம் உண்மையானதா இருக்கணும், இனிமையானதா இருக்கணும், நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள். ஏன்னா நமக்கு தான் பேசும் திறன் இருக்கு இல்லைங்களா, அப்ப அந்த பேச்சின் திறத்தை நம்ம என்ன பண்ணணும், சரியான முறையில நம்ம பகவான் எப்படி அதை நம்ம பயன்படுத்தணும்ன்றத ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்காங்க. பகவத்கீதையில எல்லா விஷயங்களையும் நம்மளுக்கு பகவான் வந்து கொடுத்திருப்பாங்க. நம்ம பேசுறதுல இருந்து, நம்மளோட செயல்கள்ல இருந்து, எண்ணங்கள்ல இருந்து எல்லாமே வந்து எப்படி இருக்கணும்ன்றத பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. அப்போ ஒருத்தவங்களோட பேச்சுன்றது உண்மையா இருக்கணும், இனிமை, எல்லாருக்கும் நன்மை தரக்கூடியதாகவும் இனிமையானதாகவும் இருக்கணும். நன்மை அளிப்பதுன்ற பட்சத்துல எப்படி இருக்கணும், இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. ஒரு பசு வந்து ஒருத்தவங்க வந்து துன்புறுத்த பாக்குறாங்க. அப்ப அந்த பசு வந்து ஒரு இடத்துல போய் மறைஞ்சுக்குது. இதை ஒருத்தவங்க பாத்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த பசுவை துன்புறுத்த வந்தவங்க வந்து கேக்குறாங்க அவங்ககிட்ட, நீங்க வந்து பார்த்தீங்களா பசு போது, அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், பசு இங்க இருக்குன்றதை நம்ம சொல்லக்கூடாது, உண்மையா பேசுறேன்னு சொல்லி சொல்லக்கூடாது. பசுவை பார்க்கலைன்னு சொல்றதும் வந்து நன்மையான ஒரு விஷயமே. ஏன்னா அந்த பசுவுக்கு தீங்கு ஏற்படாதாமல் நம்ம பாதுகாக்கிறோம் இல்லைங்களா. அப்ப நன்மை அளிப்பதுமான பேச்சு. அதுவும் மட்டும் இல்லாம எப்பயுமே நமக்கும் கெடுதல் வராம பிறருக்கும் கெடுதல் வராத பேச்சா இருக்கணும் உள்ளது. அதான் பிறரது மனதையும் துன்புறுத்தாத பேச்சா இருக்கணும். வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். நம்ம பேசுறது எதுக்காக, அந்த திறனை எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, வேதங்களை உச்சரிக்கிறதுக்காக, பகவானை பத்தி பேசுறதுக்காக, ஹரிநாமத்தை உச்சாரணம் பண்றதுக்காக தான் நம்மளோட வாக்கு வந்து இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் இங்க வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எக்ஸாம்பிளா யுதிஷ்ட மகாராஜரை நம்ம பார்க்கிறோம். மத்தது 17.16. மன பிரசாத சௌமியத்வம் மௌனமாத்ம விநிகிரக பாவ சம்சுத்திரித்யேதத் தபோ மானசமுச்சதே. ஹரே கிருஷ்ணா. மனத்தின் தவங்கள் அப்படின்றத பார்க்கிறோம். திருப்தி. எப்பயுமே மனத்துக்கு என்ன தேவைப்படும், திருப்தி. ஆனால் அது என்ன பண்ணும், இந்த ஜட வாழ்க்கையில திருப்தியை மட்டும் அது தொலைச்சிடும். சரிங்களா. அப்போ மனம் எப்படி இருக்கணுமா, திருப்தியா இருக்கணும், எளிமையா இருக்கணும், மௌனமா இருக்கணும். ஜட வாழ்க்கையில மௌனத்துல அது இருக்கணும். சுய கட்டுப்பாடோட இருக்கணும். ஜட வாழ்க்கையில ஆசைப்படாம சுய கட்டுப்பாடோட இருக்கணும். தனது இருப்பின் தூய்மை, மனம் வந்து தூய்மையா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது ஒண்ணும் வந்து மனத்தோட நிலைப்பாடை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம மனத்தை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா மனம் வந்து எப்பயுமே சேட்டர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எதையோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி ஒரு கட்டுப்படுத்த முடியாத மனத்தை இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம தூய்மையாக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது திருப்தி,
எல்லாத்துலயும் திருப்தி, எளிமையா இருக்கணும், மௌனமா இருக்கணும். பேசாம இருக்கிறது கிடையாது மௌனம். மனத்தை வந்து மௌனமா பகவான் மேல நிலைநிறுத்தணும். இந்த திட வாழ்க்கையில மௌனத்தை கொண்டு வரணும். அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு, அப்புறம் தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது நம்பிக்கைகள், குணத்திற்கு ஏத்த மாதிரி உள்ள நம்பிக்கைகள் பார்த்தோம். அதுல ஃபர்ஸ்ட் வழிபாட்டு முறைகளை பார்த்திருக்கோம். அதற்கப்புறம் உணவின் பழக்கங்களை பார்த்தோம். அதுக்கப்புறம் யாகத்தின் நிலைப்பாடுகளை பார்த்தோம். அதற்கு பிறகு தவங்கள், தவங்கள்ல உடலின் தவம், மனத்தின் தவம், சொல்லின் தவம், இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். மற்றது 17.17 श्रद्धया परया तप्तन् तपस्तत्त्रिविधं नरैः अफलाकाङ्क्षिर्भियुक्तैः सात्विकं परिचक्षते. हरे कृष्णा. இப்ப இந்த 3 தவங்கள் பார்த்தோம் இல்லையா? மனதால், வாக்கால், செயலால். அது 3த்திலும் சத்துவகுணத்தில் உள்ள நிலைப்பாடு, ரஜோகுணம், தமோகுணத்தின் நிலைப்பாடு நம்ம பார்க்க போறோம். இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் பொழுது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்போ இந்த 3 விஷயமும் பகவானுக்காக சரணாகதி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவானுக்காக செயல்படும் பொழுது பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் ஜட வாழ்க்கையில உள்ள விஷயங்களுக்காக பயன்படுத்தாத பட்சத்துல அது என்ன குணத்துல சார்ந்ததா இருக்கும்? சத்துவ குணத்தை சார்ந்ததா நம்ம பார்க்கிறோம். பகவானுக்காகனும் போது இந்த மாதிரி பரிக்கிரமா, தாம்க்கெல்லாம் போறோம் இல்லைங்களா? புண்ணிய ஸ்தலங்கள், புனித இடங்கள்லாம், அதாவது பிருந்தாவன், கோவர்தன், மாயாப்பூர், இந்த மாதிரி இடங்கள்லாம் போறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கும் போது, இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் பகவானை திருப்தி பண்ணும்போது நம்ம சாண்டிங் கூட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் உச்சரிக்கிறது, இந்த விஷயங்களும் அதுல அடங்கும். மற்றது 17.18 சத்காரமான பூஜார்த்தன் தபோதம்பேன சைவ யத் கிரியதே ததிக ப்ரோக்தம் ராஜசம் சலமத்ருவம். ஹரே கிருஷ்ணா. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும் அப்படின்னு இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக, பகவானை திருப்தி பண்றதுக்காக கிடையாது, தன்னோட ப்ரைடை காமிச்சுக்கணும், தன்னால இவ்வளவு தற்பெருமைக்காகவும் தனக்கு மரியாதை மத்தவங்க கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் செய்யப்படும் தவங்கள், அது ரஜோகுணத்தில் சார்ந்ததா நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட தவங்கள் வந்து எப்பயுமே சஞ்சலமா இருக்கும், தற்காலிகமானது. எப்பயுமே அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்காது. ஏன்னா அந்த ப்ரைடை வந்து அவங்க தக்க வச்சுக்கிறதுக்காக அவங்க கடுமையா ஒழிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப சஞ்சலமானது, தற்காலிகம். அது வந்து நிரந்தரமா இருக்குமான்னு பார்த்தா இப்போ அது வந்து நிரந்தரமா இருக்காது. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது வந்து மறைஞ்சு போயிடும் இல்லைங்களா? அப்ப சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ரஜோகுணத்தின் தவங்கள். அதாவது 17.19 மூடகிராஹேணாத்மனோ யத் பீடயா கிரியதே தபः பரஸ்யோத்சாதனார்த்தம் வா தத் தாமசமுதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. மத்தவங்களை அழிக்கணுன்றதுக்காக, அப்புறம் வந்து மத்தவங்களை துன்புறுத்தணுன்றதுக்காக, அதற்காக தன்னையே வருத்திப்பாங்க. அது வந்து ஹிரண்யகசிபுவோட பிக்சர் தான் நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்க எதற்காக தவம் பண்ணாங்க? 125 வருஷம் அவங்க வந்து என்ன பண்ணாங்க? கடுமையான தவம் பிரம்மாவை நோக்கி அவங்க பண்ணாங்க. எதற்காக பண்ணாங்க? பகவானை அடையணும்ன்றதுக்காக இல்ல, தேவர்களை அழிக்கிறதுக்காக. ஏன்னா அவங்களோட சகோதரன் ஹிரண்யாக்ஷனை பகவான் வந்து என்ன பண்ணாங்க? வராக அவதாரம் எடுத்து அழிச்சிட்டாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு பகவான் மேல கோபம். அதனால அவங்க என்ன பண்ணாங்க? பகவானை அழிக்கிறதுக்காக அவங்க வந்து தவம் பண்ணி பிரம்மா கிட்ட வரம் வாங்குறாங்க. அப்ப பிறரை அழிப்பதற்காக, துன்புறுத்துவதற்காக. அது மட்டும் இல்லாம அவங்களே பகவானை வழிபடணும், ஹிரண்யகசிபுவே எல்லாரும் பகவானா, அதான் கடவுளா வழிபடணும் அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்க எல்லா இடத்துலயும் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? கட்டாயப்படுத்தியாவது அதை வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்போ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு, அதனால அவங்க என்ன பண்ணாங்க? கடினமான தவம், 125 வருடம் ஒரே காலில் நின்று சமாதி நிலையில அவங்க வந்து தவம் பண்ணிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி தவங்கள் எந்த குணத்தை சார்ந்ததா இருக்குமா? தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க
தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.20. दातव्यमिति यद्दानं दीयतेऽनुपकारिणे देशे काले च पात्रे च तद्दानं सात्विकं स्मृतं. हरे कृष्णा. கிருஷ்ணா மாதாஜி. இது தானத்தின் நம்பிக்கை, அது வந்து நம்ம பார்க்க போறோம். குணத்தில் உள்ளவங்களோட நம்பிக்கை தானத்துல எப்படி இருக்கும் அப்படின்றது. நம்ம கிட்ட பொருள் இருக்கு, இல்ல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு தானமா கொடுக்கறதுக்குன்னா அதை வந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சாதாரணமா அதை நம்ம பண்ணிடக்கூடாது. அதுலயும் வந்து 3 குணங்களுக்கும் உள்ள நம்பிக்கைகள் உண்டு. அது என்னன்றதை நம்ம பார்க்கலாம். சத்துவ குணத்தில் உள்ளவங்க பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. அப்படின்ற பட்சத்துல தானம் கொடுக்கும் முறையில பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு நமக்கு ஏதாவது பலன் கிடைக்குமா அப்படின்றத அவங்க எதிர்பார்ப்பாங்க. கடமையா செய்வாங்க, இதை நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு கடமை. அப்புறம் தகுந்த நபருக்கு கொடுக்கணும், யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்கணும், முறையான இடத்தில் கொடுக்கணும், முறையான காலத்தில். இதுவுமே ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இங்க பாத்தீங்கன்னா இப்போ இங்க ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாங்க இல்லைங்களா. இஷ்கானை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா அது வந்து இருக்கிறதுல சிறந்த ஒரு விஷயம், மகாமந்திரத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுன்றது. அப்போ அது ஒரு சிறந்த ஒரு தானம். அதற்கப்புறம் இன்னொன்னு புக் டிஸ்ட்ரிபியூஷன். பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும், நம்ம எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஏன்னா பகவத்கீதை பெருமைகள் நமக்கு தெரியுது இல்லைங்களா. அப்படிப்பட்ட விஷயத்த, அதுவும் சுப்ரீம் நாலேஜ் நம்ம பார்க்கிறோம். அதை நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம படிச்சாச்சு, நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு பகவானை அடையணும். ஆனால் அதை நம்ம சுத்தி உள்ளவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப புக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்னு பிரசாதம் விநியோகமும் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா அது சுத்திகரிப்பு பண்ணும், பாபங்களை போக்கி நம்மள பகவான் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ கொடுக்கும். அப்போ அதையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், பிரசாதம் அதற்கான திட்டங்களையும் நம்ம பங்கு பெறணும். அதே மாதிரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதுவுமே ரொம்ப ஒரு சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா இப்ப நம்ம ஒரு கோயில் பகவானை நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பக்தி சேவையில ஈடுபடணும்னு நினைக்கிறோம். நம்ம பகவானுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு நினைச்சா நம்ம தனிநபரால அது முடியாது. அப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அவசியம் உதவி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது அது என்ன ஆகும், சத்துவகுணத்தின் சார்ந்த தானமா இருக்கும். பகவானுக்காக செய்யற செயல்கள் அது உள்ளடங்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.21. यत्तु प्रत्युपकारार्थं फलमुद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टं तद्दानं राजसंस्मृतम्. हरे कृष्णा. இது ரஜோகுணத்தில் உள்ளவங்க அவங்களோட தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றதுன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரதி உபகாரம், அவங்க எல்லாம் ரஜோகுணத்தில் உள்ளவங்க எல்லாம் அவங்க கிட்ட எல்லாமே இருக்கும், ஆனாலும் யாருக்காவது உதவி பண்ணணும்னா இவங்களுக்கு உதவி செய்யறதுனால நமக்கு என்ன நன்மை ஏற்படும், அப்படி நன்மை ஏற்பட்டால் மட்டுமே அந்த உதவியை அவங்க செய்வாங்க. இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அமைதியா இருந்துருவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்புறம் பலனை விரும்பி செய்யறது, அதாவது இப்ப இங்க உள்ளவங்களும் என்ன பண்றாங்க, இந்த கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு அவங்க உணவுப் பொருட்களை கொடுக்குறாங்க. ஆனா அதுல அவங்களோட மோட்டிவ் என்னவா இருக்கு, தன்னை வந்து விளம்பரப்படுத்திக்கணும், தன்னை பத்தி எல்லாரும் வந்து பெருமையா பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அவங்க என்ன பண்றாங்க, தானத்தை கொடுக்குறாங்க இல்லைங்களா. அந்த ஒரு நிலைப்பாடுல கொடுக்கப்படுறது ரஜோகுணத்தின் தானமா நம்ம பார்க்கிறோம். விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானமா நம்ம பார்க்கிறோம். 17.20. अदेश काले यद्दानम् अपात्रेभ्यश्च दीयते असत्कृतमवज्ञातं तत्तामसमुदाहृतम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க உள்ளவங்க என்ன பண்றாங்க, தப்பான பழக்கத்துல இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்கள பார்த்தா கஷ்டப்படுறவங்க மாதிரியும் தெரியல இல்லைங்களா. அப்ப அவங்க எதுக்காக மணி கேக்குறாங்க, பணம், அவங்களோட சென்சஸ கிராட்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக, அப்போ புலனின்பத்திற்காக கேட்கிறாங்க. அதுவும் என்ன மாதிரி புலனின்பம், தவறான புலனின்பத்திற்காக அவங்க மணி கேக்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம், கஷ்டப்பட்டு நம்ம வேலை செய்யறோம், அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணணும்,
இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா நம்ம வேலை செஞ்சு வந்த நேரத்தில் கிடைத்த மணி பணம் இவங்களோட சந்தோஷத்திற்காக நம்ம கொடுத்ததா ஆகும். அது ஒரு தவறு இல்லைங்களா? இவங்க சந்தோஷப்படுறதுக்காக நம்ம போய் ஆபீஸ்ல வேலை செஞ்சிருக்கோமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ஒரு வகையில தவறா இருக்கும். இன்னொரு விஷயம், இவங்க பாவம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாபத்திற்கு நம்ம துணை போன மாதிரியும் ஆயிடும். அவங்க ஏதோ தவறுகள்லாம் ஈடுபட்டாங்க அப்படின்னா அதற்கு நம்ம சப்போர்ட் பண்ண ஒரு விஷயமாவும் ஆகும். அப்போ என்ன பார்க்கிறவங்க, தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. இப்ப தானம் வழங்கும் முறையும் பகவான் இங்க நமக்கு கொடுத்திருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும், சத்துவகுணத்தில் உள்ள தானத்தின் முறையை நம்ம எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் டெம்பிளுக்கு நம்ம கொடுக்கறது தான் இருக்கிறதுல சிறந்த ஒரு விஷயம். அது நம்மள என்னைக்குமே நன்மையில தான் கொண்டு போய் விடும். பக்தியில் நம்ம ஈடுபட்ட ஒரு முறைக்கான விஷயமா நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.23. ஓம் தத் சதிதி நிர்தேஷோ பிரம்மணாஸ்திரிவித ஸ்மிருதः பிரம்மணாஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதா புரா. ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்று 3 சொற்கள் பரம பூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு யாகங்கள் யஜ்ஞங்கள் நம்ம பண்ணாலும் அதுல பாத்தீங்கன்னா ஓம் தத் சத் இந்த விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? அப்ப இது யாரை குறிக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்க போறோம். இந்த முறையை பயன்படுத்தி சொல்லும்போது அதற்கான பலனை அவங்க செய்யற யாகங்கள் யஜ்ஞங்கள் மூலியமா அவங்களால அடைய முடியும். அப்ப என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். மாதாஜி 17.24. தஸ்மாதோமித்யுதாஹ்ருத்ய யஜ்ஞதான தபக்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ணா. எனவே பரமனை அடைவதற்காக, பகவானை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் தானம் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். அதாவது செய்யற யாகம் தானம் தவம் சாஸ்திர விதிகளின்படி அது ஓம்னு சொல்லி தொடங்கும் போது அதற்கான பலனை நமக்கு என்ன கிடைக்குது, பரமனை அடைவோம், பகவானை அடைவதற்காக செய்யப்படும் விஷயமா நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.25. ததித்யனபிசந்தாய ஃபலம் யஜ்ஞ தபக்ரியாஹ தான கிரியாश्च விவிதா கிரியந்தே மோக்ஷகாங்ஷிபிஹி. ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம் தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். தத் அப்படின்ற விஷயத்த சொல்லி செய்யப்படும் யாகம் தானம் தவம்லாம் பலனை எதிர்பார்க்காம, அப்போ அது என்ன நோக்கத்தில் இருக்கும், இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நம்மள விடுபடுத்தும். ஏன்னா நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யறதுதான் இந்த ஜட உலகத்தோட பந்தப்படுத்தும்ன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பலனை எதிர்பார்க்காம செய்யற யாகங்கள் தவங்கள் தானங்கள் தத் அப்படின்ற சப்தத்தோட இணைந்து சொல்லும் போது அது நம்மளுக்கு என்ன விஷயத்த கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுத்தும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மற்றது 17.26-27. சத்பாவே சாதுபாவே ச சதித்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச்சப்த பார்த்தயுஜ்யதே யஜ்ஞே தபசி தானே ச ஸ்திதி சதிதி சோச்யதே கர்ம செய்வ ததர்த்தீயம் சதிதேவாபிதீயதே. ஹரே கிருஷ்ணா. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லிலிருந்து குறிப்பிடப்படுகின்றது. பிரித்தாவின் மைந்தனே, அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றனர். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம் தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. பகவான் மேல நம்பிக்கையோட பகவானை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம் தவம் தானம்ல சத் என்று அழைக்கப்படுகின்றது. நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.28. அஸ்ரத்தயாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத்
असदित्युच्यते पार्थ न च तत्प्रेत्य नो इह। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे श्रद्धात्रयविभागयोगो नाम सप्तदशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा। हरे हरे कृष्ण माताजी। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माता। மாதா, தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. 17.28 ஸ்லோகத்துல என்னன்றதை நம்ம பார்க்கலாம். பிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத்தென்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. அப்ப பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது என்ன ஆகும்? நிலையற்றது. அது இந்த பிறவியிலும் மட்டும் இல்லாம அடுத்த பிறவியிலுமே நமக்கு என்ன ஏற்படுத்தாது? நமக்கு பயனை கொடுக்காது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தது நம்பிக்கை, அதோட பிரிவுகளை பார்த்தோம். குணங்கள்ல உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும்ன்றதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்தோம். இதுல நம்ம தெரிஞ்சுக்க விஷயம், பகவான் மீது நம்பிக்கையோட எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது நமக்கு நன்மைகளை கொண்டு வரும். பகவான் மீது நம்பிக்கை இல்லாமல் செய்யும் செயல்கள் எல்லாமே நமக்கு பயனற்றவையா ஆகும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटि वैष्णव श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा।